நாமத்தில் நான் உங்களை வரவேற்கிற இந்த வேளையில் சங்கீதம் 120 சங்கீதத்தில் ஒரு வசனம் சொல்லுது, என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். என் ஜனமே, நெருக்கத்திலே நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் உங்கள் வாழ்க்கையில் அவர் அற்புதத்தை செய்வார். எப்படி தெரியுமா? நெருக்கத்தில் என்னை நோக்கி கூப்பிடுங்க, அவர் அறியாது வெட்டாத பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையை செய்வார். இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் விடுதலையாக்குவார். நான் கர்த்தர்களை விசுவாசித்து இந்த வார்த்தையை உங்களுக்கு பரிசுத்தம் நல்ல பிதாவை இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் ஆண்டவரே, நெருக்கத்தில் கண்ணீரில் வியாகுலத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தில் இப்போதை விடுதலை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் இப்போது உடைய பிரச்சனை வியாபரிக்கிறது. இயேசுவின் நாமத்தில் நெருக்கத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்று சொன்ன தெய்வ ஆண்டவரை நெருக்கமாக இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையை விசாலமாக்குங்க. கடலின் சிறையிருப்பு மாறட்டும். ஒரு பெரிய ஆசீர்வாதம் இப்போது சம்பவிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன்.